ஐயா இவ்வளவு பேர் தமிழ் இங்க இருக்கிய ஈழத்துல பார் ஒவ்வொரு பொண்ணையும் எப்படி இந்திய ராணுவம் கட்டி அப்படியே ரெண்டு பக்கமும் புலிஸ் கப்பி கப்பி அதுக்கு கட்டி ரெண்டு பக்கம் ஜீப்ல ஒரு தமிழ் பெண்ணை மானபங்கப்படுத்தலாம்டா. அப்ப கத்துறதுக்கு உனக்கு வக்கு இல்ல. ஒரு பச்சை உபச்சாரி கீழே கிழிச்சதுக்கு ஊரே கத்திரிகளே பார்ப்பன துறைகளே வர்றியா? நாளைக்கு ஒரே நாளை அந்த சீரமையை போடலாம். இந்திய அரசியல்வாதி என்ற முறையிலே இலங்கை அரசால் சொந்தமாக அழைக்கப்பட்டு இலங்கை சென்றவன் நான் ஒருவன் மட்டுமே. வர்றீங்களா? தமிழருக்கு கண்ணீர் இருந்தீங்களே, ஈழத்தில் அடிபட்டது யாரு? உன் அக்கா தங்கச்சி அப்படி அடிபட்டு விட்டுருப்பியா? எவ்வளவு கீழே. இனிமேல் சபாநாயகர் அவர்களே இது கோரிக்கையாக எடுத்துக்கொள். உள்ள வர்ற எதிர்கட்சி தலைமைக்கு கீழே வாங்கி முதலே செக் பண்ணிக்கா. வந்து கிடைக்கிறானா வரும்போதே கிழிஞ்சிருக்கா. ஒரு கீழே கிழிஞ்சவனா ஒரு பிரச்சனையா போச்சு. கொஞ்சமாவது ரோசர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இனமான உள்ளவனோட சேருங்க.